7 மழலைகளை தந்த 7 அம்மைமார்களும் பூலோகத்தில் அவதரித்திருக்கிறார்கள். அந்த 7 சப்த கன்னிகளையும் எனக்குள் ஆட்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. திருக்கல்யாணங்களுக்கான திருவிழாக்களை தொடங்குங்கள். ஈந்திடவே மாயவரும் தங்கத்தாலே ரத்ன ஒளி போல் வீசும் தாலி தன்னை மாய்ந்து மிக போகாமல் தாலி வாழ மகாதன்ம யுகம் வாழ மாதும் வாழ ஏந்து புவி தர்மமது தழைத்து வாழ ஈசர் முதல் எல்லோரும் இருந்து வாழ சாந்த குல சான்றோர்கள் தழைத்து வாழ தாலி மிக வாழவென்று தரித்தார்